இன்னைக்கு ரொம்ப முக்கியமான சப்ளிமெண்ட் பத்தி உங்ககிட்ட நான் பேச போறேன். அதாவது ஷிரிடு. இந்த காலகட்டத்துல நம்மளுக்கு நிறைய பேருக்கு கேன்சர் பிரச்சனைல ரொம்ப அவதிப்படுறாங்க. அதுக்கு சொல்யூஷன் இல்லைன்னு மட்டும் நினைக்காதீங்க. அதுக்கு இருக்கவே இருக்கு நம்ம ஷிரிட்டோ, ஒன் ஆஃப் த பெஸ்ட் சப்ளிமெண்ட். எஸ்பெஷலி ஃபார் கேன்சர், ஷிரிட்டோ ஒர்க்ஸ் வெரி வெல். நம்ம ஷிரிட்டோ இன்னொன்னுக்கும் நல்லா வேலை செய்யும். அதாவது என்னன்னா, நம்மளுக்கு சளி இருக்கா, இரும்பல் இருக்கா, புரோங்கைட்டிஸ் இருக்கா, இதுக்கெல்லாம் நல்லா ஹெல்ப் பண்ணும். ஷிரிட்டோ இம்யூன் சிஸ்டமை பூஸ்ட் பண்ணும், ஸ்கின் அலர்ஜி ரிலீஃப் பண்ணும், சொரைசிஸ் இருக்கா, எக்ஸிமா இருக்கா, அதெல்லாத்துக்கும் ரிலீஃப் பண்ணும். இவ்வளவு நன்மை இருக்கிற இந்த ஷிரிட்டோ நீங்க எடுக்கலன்னா டெஃபினெட்லி யூ ஆர் மிஸ்ஸிங் அவுட். For more information, please do contact me. Thank you.